என்ன கலக்கிட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? ஒரு இம்யூனிட்டி கஷாயம் தாங்க. இந்த கொரோனா பீரியடுக்கு ரொம்ப அவசியமானது. இதெல்லாம் கண்டிப்பாக அதை எப்படி பண்ணுறதுங்கிறத சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த கஷாயத்தை அலட்சியப்படுத்தாமல் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. எப்படி செய்யலாங்கிறத சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு ஜானாஸ் கிச்சன். இப்போ சொல்ல போகிறேன், நான் ஒரு இம்யூனிட்டி கொண்ட மில்க் போட்டேன். இப்போ கஷாயம் போட போகிறேன். கஷாயம் எப்படி போடுறதுங்கிறது சொல்கிறேன். இந்த மாதிரி டம்ளர் நீங்கள் எத்தனை பேர் ஆள் இருக்கீங்களோ அந்த மாதிரி குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஆளுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி நீங்கள் ஊற்றிக்கிங்க. நான் 3 டம்ளர் இந்த மாதிரி சின்ன டம்ளரில் ஊற்றிருக்கேன். அதை 2.25 அளவுக்கு நான் கொதிக்க விட போகிறேன். 1/4 டம்ளர் கொதித்து வந்தால் போகிறோம். அதை என்னென்ன போட போகிறேன்னு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உடனே நோட்டிஃபிகேஷன் சேரும். நான் போடுற வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன போட போகிறேன்னா, வெத்தலை, ஒரு வெத்தலையில் ஒரு 5 வெத்தலை போட்டிருக்கேன், பார்த்துக்குங்க. அடுத்தது நெக்ஸ்ட்டு துளசி, அடுத்தது கொத்தமல்லி, வர கொத்தமல்லி. எத்தனை போட்டிருக்கேன்? 3 பொருள் போட்டிருக்கேன் மொத்தம். அடுத்தது மிளகுத்தூள். நீங்கள் மிளகு கூட தட்டி போடலாம், அது உங்களோட விருப்பம். மிளகு முழுசாக இருந்தால் தட்டி போடுங்க. நான் மிளகு தூள் போடுறேன், ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ரொம்ப காட்டமாக இருக்கும்ட்டு. அடுத்தது ஜீரகம் முழுசாக நீங்கள் போட்டாலும் சரி, இல்லை தூளாக போட்டாலும் சரி. நான் ஜீரகத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன், குட்டி டேபிள் ஸ்பூனுங்கிறனால. அப்புறம் 2 கிராம்பு, கொஞ்சம் ஏலக்காய் பொடி, இது ஒரே ஒரு சித்திரத்தை. நீங்கள் அதிமதுரம் இருந்தால் கூட போட்டுக்கோங்க, அதுவும் இன்னும் சூப்பராக இருக்கும். அது போட்டால் நல்லா தொண்டையில் போடும்போது ஒரு குளிர்ச்சி தன்மையாக இருக்கும். அந்த அதிமதுரம் போட்டோம்னா, நான் இப்போ எங்கிட்ட இல்லைங்கிறதுனால நான் போடலை. நான் அதுவும் நான் போடுவேன். அதிமதுரம் போட்டு இந்த கஷாயம் குடிக்கலாம். ரொம்ப உடம்புக்கு, அது இந்த கொரோனா பீரியடுக்கு இதெல்லாம் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கஷாயம். பால், இம்யூனிட்டி பால், இதெல்லாம் நம்ம அவசியமாக, நம்ம குழந்தைங்கள் நல்லா இருக்கணும். நம்ம குழந்தைங்களுக்கு மட்டும் கிடையாது, இது பெரியவங்களுக்கு ஒரு முக்கியத்துவமான ஒரு கஷாயம். கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் சோம்பப்படாமல் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு, நம்ம குழந்தைங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னா சோம்பப்படக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் போட்டு கொடுங்க. நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் ஒரு கலர், ஒரு ப்ரௌன் கலராக கொடுக்கும். அதை கொடுத்ததுக்கப்புறம் நம்ம வடிகட்டி குடிக்கலாம். வேணும்னா நம்ம தேன் விட்டுக்கலாம், இல்லை அப்படி நீங்கள் குடிக்கலாம். குழந்தைங்க குடிக்கிறதுனால தேன் விட்டு கொடுங்க குழந்தைங்களுக்கு. நாங்கள் வெறும் அப்படியே தான் குடிப்போம். தேன் விட்டாலும் உடம்புக்கு நல்லது தான், அது நம்ம விருப்பம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கஷாயம் ப்ரௌன் கலரில் வந்துருக்கு. இங்கே என்ன இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது இம்யூனிட்டி பால், ஏற்கனவே போட்டது தான். இது துளசி பால். இன்றைக்கி கஷாயமும் உண்டு, துளசி பால், இம்யூனிட்டி பாலும் உண்டு. தினமுமே நைட்டு டிஃபன் முடிச்ச கையோட 9 o'clockலாம் இந்த பால் கஷாயம் கொடுத்துருவேன். ரெகுலராக இது பண்ணுறது தான். இது இந்த கொரோனா பீரியடுன்னு கிடையாதுங்க. நான் எப்போதுமே இந்த பனிக்காலம் வர ஸ்டேஜ் வர சமயத்தில் கரெக்டாக பாதுகாப்பாக நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேஃபாக இருப்போம். அதுக்கு மீறி வந்தால் அது நம்ம கையில் ஒன்றுமே கிடையாது. அது கடவுளோட சித்தம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக இருக்கிறது நம்மளோட கையில் இருக்குது, லேடிஸ் கையில். நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க பார்த்து நம்ம கவனிச்சுக்கிறது நம்ம கையில் இருக்குது. அதனால் இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுங்க. நீங்கள் எல்லாம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்கிறதுனால சொல்கிறேன். இந்த யூடியூப்புக்கோசரம் நான் அதை பேச கிடையாது. நான் எல்லோரும், நம்மளோட மக்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் மனசார நினைக்கிறேன். அதுக்கோசரம் தான் இதை நான் மெயினாக போடுறது. யூடியூப்புக்கு விளம்பரத்துக்கோசரம் நான் இதை மெயினாக போட கிடையாது. எல்லாரோட நலனும் நல்லா இருக்கணுங்கிறது ஒரு காரணத்துக்கோசரம் போடுறேன். அதனால் நீங்கள் இதை அலட்சியப்படுத்தாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி போட்டு கொடுங்க. குழந்தைங்களுக்கு வெறுனை குடிக்க பிடிக்காட்டுனா தேனை விட்டு கொடுங்க. இப்போ கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். இது வடிகட்டிடுவோம். வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு நீங்கள் தூக்கி போடாதீங்க. இது 2 நாளைக்கு இதை யூஸ் பண்ணலாம். நான் 2 நாளைக்கு இதை யூஸ் பண்ணுவேன். இதை அப்படியே வடிகட்டி இதோட அப்படியே ஊறிட்டு இருக்கும். உங்களுக்கு அந்த லெசன்ஸ் மறுநாள் நிறையா உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இதை தூக்கி போடாதீங்க. ஒரு நாள் யூஸ் பண்ணுறதோட தூக்கி போடக்கூடாது. இதை நாளைக்கு இதை யூஸ் பண்ணலாம்.
என்ன எழுதியிருக்குன்னு பார்த்தீங்களா? ஸ்ரீ அச்சயா லட்சுமி நாராயணா ஓம் சாய்ராம். இது எப்போதுமே இந்த பாருங்க அடுப்பெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணிட்டேன். தொடச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இதெல்லாம் எழுதுகிற வழக்கம் உண்டு. அதை தான் எழுதியிருக்கேன். இப்போ நம்ம இந்த கஷாயத்தில் தேனை விட்டு விடலாம். இப்போ தேன் விட்டாச்சு. இப்போ நம்ம குடிக்கலாம். சூப்பரான ஒரு இம்யூனிட்டி கஷாயம். இம்யூனிட்டி கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஜானாஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.